பார்த்தீங்கன்னா நான் குங்கூட்ல நிற்கிறேன். பார்த்தீங்கன்னா சாத்துக்கொள்ளைத்துவாள் தெரியுது. பின்னுக்கு பார்த்தீங்கன்னா குங்கூட்டுக்கு இருக்கிற ஒரு தூவி, நினைவு தூவி ஒன்று இருக்குது. அதுக்கு அருகில் நிற்கிறேன் பாருங்க. நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து நிற்கினமாக. இந்த இடம்னு சொன்னாலே குங்கூட் தான், நிறைய பேருக்கு தெரியும். அதிகமான சுற்றுலா பயணிகளை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இடம் வந்து காங்கூட். உங்களை பார்த்தீங்களா சூரியகளும் தெரியுது. விளக்குகளோட ரொம்ப அழகா இருக்குது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோ வந்து நிறைவு கொண்டு வரோம். இன்னொரு வீடியோல மீண்டும் சந்திப்போம். தூரிவல் சரி தெரியுது பாருங்க, தூரிவல். விடைபெறும் நான் உங்கள் சொந்தமன். பாய் பாய் பாய்.